இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. ஹலோ காய்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நுங்கம்பாக்கத்தில் ஹோட்டல் பலவாஸ் தான் வந்திருக்கோம். நம்ம இங்கே சாப்பிட்டு எப்படி என்ன இருக்குது ஃபுட்ஸ் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். அது எக்ஸாக்ட்லி எங்கே பார்த்தீங்கன்னா லோயலா காலேஜுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கும். நீங்கள் அப்படியே அங்கே வச்சுருப்பேன் பாருங்கள், அதுதான் லோயலா காலேஜ். அதுதான் லோயலா கேம்பஸு. ஒண்ணுமே தெரியலையே. அங்கேருந்து நம்ம பார்த்தோன்னா இருக்கும். போய் வாங்க சாப்பிட்டு போயிடுன்னு சொல்லுவோம். சும்மா Oh shit, here we go again. My life is in this town, and I ain't going down. You think that I am crazy, but I don't want the crown. My life is in this town, and I ain't going down. You think that I am crazy, but I don't want the crown. Just an ordinary person, yeah, I'm just a beast of its own. பை கைஸ், நான் இங்கே என்ன ட்ரை பண்ணலான்னு வந்தேன்னா, நான் மீல்ஸ் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நினச்சி தான் வந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மீல்ஸ் இப்போ தீர்ந்துச்சு. ஸோ வேறு ஐகோ ஐ ஒன்லி ஈட் பிரியாணிங்கிற திருப்பி வி எண்ட் அப் இன் பிரியாணி. அண்டு என்னென்னா பிரியாணியும் ஒரு குண்டூர் சிக்கனும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ வில் சி எப்படி இருக்குன்னு. அவர் கண்ண பாரியா, அவர் கலர பாரியா, ஐயோ அவர் ஸ்டைல பாரியா. இவரை பார்த்து தமிழ்நாட்டில் பிடிக்கலன்னு எவனாவது சொல்லுவானாயா? யார் யாரு? நான் தாராவி எஸ்ஐ கணேஷ், லீஜர் பார் ஓனர் மகத்தோட ஃப்ரெண்டு பிரேம். கடைசியில தான் வந்து சேர்ந்தாரு விநாயக்கா. அது யார்? டெஸ்ட் உங்கள் நேம்னா? வணக்கம் ப்ரோ, என்னோட நேம் நவீன், கேப்டன், சீனியர் கேப்டனாக இருக்கேன். ஓகே, சூப்பர் சூப்பர். நீங்கள் எத்தனை வருஷமாக வேலை பார்க்குறீங்க? இங்கே 1 இயராக இருக்கோம் ப்ரோ. ஓகே, இங்கே நம்ம ஹோட்டலில் என்னெல்லாம் அதிகமாக சாப்பிட்றாங்க வரவங்க? ஹோட்டலில் பார்த்துட்டிங்கன்னா திண்டுக்கல் ஸ்டைல் மட்டன் பிரியாணி இருக்குது, சீரியஸ் சம்பா. அது மோஸ்ட்லி நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். அண்ட் ஸ்டார்டரில் பார்த்தீங்கன்னா சிக்கனில் குண்டூர் கோழி இருக்குது, கோழிக்கோழி பொரிச்சு, மட்டனில் நல்லி ரோஸ்ட் இருக்குது, ப்ரானில் கருவேப்பிலை தான். டெசர்ட்டில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனியன் செல்வா இருக்குது, அது ரொம்ப நம்மளோட ஸ்பெஷல், நல்லாயிருக்கும் சார். ஓகே, தேங்க்ஸ். தேங்க்யூ. ஓகே கைஸ், இப்போ நம்ம ஹோட்டல் பலவாஸில் சாப்பிட்டதை பற்றி தான் அப்புறம் ரிவ்யூ கொடுக்க போகிறோம். ஹோட்டலே கொடுக்குறது வந்து ஆக்சுவலி நான் என்ன நினச்சேன்னா, சாப்பிட்டுக்கிட்டே எனக்கு ரிவ்யூ கொடுக்குறதோட சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு ரிவ்யூ கொடுக்குறது பெட்டராக இருக்குன்னு தோணுச்சு. ஓகே, நம்ம என்னென்ன டிஷ்லாம் ஆர்டர் பண்ணால் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மஷ்ரூம் பிரியாணியும் அப்புறம் குண்டூர் சிக்கன் அது தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். குண்டூர் சிக்கனுக்கு பேருக்கு தகுந்த மாதிரியே காரமான சிக்கனாக இருந்துச்சு. பட் அதே டைம் ஸ்பைசி நான் சாப்பிடுவேன்னா சாப்பிட்லாம். ஏன்னா வந்து ஸ்பைசி சிக்கன் ஸ்பைசியாக இருந்துச்சு. அண்ட் சாப்பிட்டதும் எனக்கு வந்து ஓகே ஸ்பைசியாக தான் இருக்குது. பட் ஆனாலும் எனக்கு நெக்ஸ்ட் வாய் சாப்பிடணும், அடுத்த பைட் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அண்டு மஷ்ரூம் பிரியாணி தான் எனக்கு அங்கே அல்டிமேட். நான் சர்ப்ரைசிங்லி எதிர்பார்க்கவே இல்லை. நான் அங்கே சாப்பிட்டதுலேயே வந்து மஷ்ரூம் பிரியாணி தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு, சர்ப்ரைசிங்லேயே நல்லா இருந்துச்சு. ஜீரக சம்பா ஸ்டைலில் தான் பண்ணியிருந்தாங்க. அடுத்து மட்டன் பிரியாணி லிட்ரலி அதுவும் திண்டுக்கல் ஸ்டைலில் பண்ணியிருந்தாங்க. குவான்டிட்டி நிறையா இருந்துச்சு. அண்டு டேஸ்ட் வந்து ஓகே நல்லா இருந்துச்சு. திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணியில் இருக்கிற ஸ்பைசஸோட லெவல் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த லெவல் டேஸ்ட்டில் தான்
மட்டன் பிரியாணி இருந்துச்சு. இட்ஸ் குட் ஆக்சுவலி. அண்டு சிக்கன் பிரியாணி பாஸ்மதி அரிசியில் தான் சிக்கன் பிரியாணி பண்ணியிருந்தாங்க. அந்த பிரியாணி வந்து ஃபயர்வுட்டில் பண்ணது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கு வந்து அந்த பீசஸ் குக்காக இருந்ததும் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டும் மசாலா வைஸும் சரி எனக்கு அவ்வளோவா அது பிடிக்கலை. ஸோ ஐ எம் நாட் சாட்டிஸ்ஃபைட் வித் சிக்கன் பிரியாணி. பட் கண்டிப்பாக நீங்கள் அந்த ஹோட்டலில் ட்ரை பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் பிரியாணி உண்மையிலே அமேசிங்காக இருந்துச்சு. மட்டன் பிரியாணி ஓகே, நான் ஒரு ஜீரக சம்பா பிரியாணி மைல்டான ஒரு ஸ்பைசஸில் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அங்கே ட்ரை பண்ணலாம். அண்டு ரேட்டை பற்றி பேசுகிறோம். இப்போ ரேட் பற்றி சொல்லணும்னா வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக நீங்கள் காஸ்ட்லி எதுன்னு சொல்லுவீங்க. நீங்கள் யூஸ்வலாக மற்றது நான் எஸ்எஸ்ஸில் சாப்பிட்றேன் எனக்கு அதெல்லாம் ஓகே அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே குவான்டிட்டி எஸ்எஸ்லாம் அதிகமாக இருக்கும். அதை வந்து ரேட்ஸ் இருக்கும். பட் இங்கே வந்து நீங்கள் கம்பேரிட்டிவ்லி மற்ற ரெஸ்டாரண்ட்ஸாக நீங்கள் பார்க்கும்போது ரேட் அதிகம் தான். எனக்கு வந்து நான் அந்த மஷ்ரூம் பிரியாணி மட்டும் வேணாம், நான் திருப்பி அந்த ஒரு ஹை ரேட் பே பண்ணி நான் சாப்பிடுவேன். ஸோ மற்றபடி வந்து எங்களுக்கு டோட்டலாக நாங்கள் ஒரு 4 ஐட்டம் சாப்பிட்டோம். அங்கே காம்ப்ளிமெண்ட்ரியே எங்களுக்கு ஒரு அல்வா, பூசணி அல்வா கொடுத்தாங்க. ஆக்சுவலி சர்ப்ரைசிங்லி அந்த பூசணி காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்தது டெசர்ட் நல்லா இருந்துச்சு. அது லைக் ஸ்வீட்னஸும் ஓவராக இல்லை, திகட்டலை, நல்லா இருந்துச்சு. மற்றபடி அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு டோட்டலாக பில் அரௌண்டு இதுவே வந்து ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து 1800 வந்துச்சு. அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக மஷ்ரூம் பிரியாணி ட்ரை பண்ணுங்கள். ஓகே, பாய்.